ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விகே. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த விநாயகர் சதுர்த்தி நாள்ல நாம விநாயகர் நிலவுக்கு கொடுத்த சாபத்துக்கான கதையை தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐகான் பெல்லையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். ஒரு தடவை விநாயகர் சதுர்த்தி இரவுல விநாயகர் ஒரு பெரிய விருந்து முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விநாயகருக்கு மிகவும் பிடித்த பண்டம் மோதகம். அதனால அவர் நிறைய சாப்பிட்டு இருந்தாரு. அவரோட வயிறு ஃபுல்லா நிறைஞ்சு பெருசா இருந்தது. அவரோட சின்ன வாகனமான மூஞ்சிருவில், அதாவது எலியில பயணம் போயிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு பாம்பு அவரோட வழியில குறுக்கு வந்தது. அதை பார்த்து நம்ம எலி பயந்து திடீர்னு தள்ளாடிச்சு. எலி தள்ளாடினதுனால விநாயகரும் கீழே விழுந்தாரு. அவர் சாப்பிட்டிருந்த மோதகங்களும் எல்லா பக்கமும் சிதறி விழுந்தது. விநாயகர் அந்த மோதகங்கள் எல்லாத்தையும் எடுத்து அவர் வயிற்றுல வச்சு கிளியாம இருக்க அந்த பாம்பை எடுத்தே சுத்தி கொண்டாரு. இத பார்த்த வானத்துல இருந்த நிலா அவரை பார்த்து சிரிச்சுது. இந்த இழிவான சிரிப்பு விநாயகருக்கு கோபத்தை உண்டுபடுத்தது. விநாயகர் நிலாவை பார்த்து சாபம் விட்டாரு. இனிமே நீ கதிர் வீச மாட்டாய். யாராவது இன்று உன்னை கண்டால் அவர்கள் செய்யாத குற்றத்திற்கு குற்றவாளியாக பாவிக்கப்படுவார் என விநாயகர் நம்ம நிலாவுக்கு சாபம் கொடுத்தாரு. இந்த சாபத்தை கேட்ட நிலா தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. விநாயகரும் கருணையுடன், இந்த சாபம் நாள்தோறும் இல்ல, விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டும் யாராவது உன்னை பார்த்தா அவங்க தவறாக குற்றம் சாட்டப்படுவாங்க. ஆனா கிருஷ்ணர் மீது தவறாக குற்றம் சாட்டப்பட்டதுக்காக அவங்க ஒரு சரியான கதையை சொன்னா அந்த சாபம் நீங்கும் அப்படின்னு கூறினாரு. கதையோட பொருள் என்னன்னா, நம்ம மற்றவங்களை எதுக்காகவும் இழிவுபடுத்த கூடாது. நாம் செஞ்சது தப்புன்னு வரும்போது அதை மன்னிப்பு கேட்கறதுக்கும் தயங்க கூடாது. அதுதான் இந்த கதை நமக்கு வலியுறுத்துது. இந்த குட்டி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.